but maybe you should do whatever you need to already. Hello my best friends, welcome back to my channel The Crazy Girl and நான் உங்க ஸ்வேதா. இன்னைக்கு வந்து நோ சோர் வீடியோ, நோ கிராஃப்ட் வீடியோ. நம்ம இன்னைக்கு இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டைப்போரோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இது பார்க்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க and மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ட்ரைபோர்டை நம்ம வெளியே எடுத்துடலாம். ஆக்சுவலி இது ரொம்ப பேசிக்கான ட்ரைபோர்ட் தான். என்ன மாதிரி நீங்களும் ஒரு பிகினர் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 309 rupees. நான் வாங்கும்போது நான் அமேசான்லேருந்து தான் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நான் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி இது ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா 2 பீஸ் இருக்குது. ஒன்று வந்து அந்த மொபைல் ஹோல்டர், இன்னொன்று வந்து ட்ரைபோர்ட் ஸ்டாண்டு. இந்த ட்ரைபோர்டை வந்து ஒரு சர்ஃபேஸில் வச்சு ஃப்ளாட் பண்ணிங்க அப்படின்னா அது அந்த கரெக்டான ட்ரைபோர்ட் ஷேப்க்கு வந்துடும். நான் இப்போ தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரைபோர்ட் வாங்குகிறேன். ஸோ நான் எனக்கு தெரிஞ்சதை எனக்கு புரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஓகேவா? தப்பாக இருந்தால் மன்னித்து விடவும் தயவுசெய்து. நான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த மொபைல் ஹோல்டர் இருக்குல்ல, அதை இதுக்கு மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அந்த ஸ்க்ரூ மேலே வச்சு டைட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மொபைல் ஃபிக்ஸ் பண்ணி காட்டினா உங்களுக்கு ஆக்சுவலி கொஞ்சம் புரியும். ஸோ அதனால் நான் மொபைல் ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அந்த குரங்கு பொம்மை என்ன கண்ணாடி சார்? அது நம்ம முஜியா இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதை போர்ட்ரேட்க்கு இப்படி மாற்றிக்கலாம். நான் பண்ணுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி போர்ட்ரேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து எந்த இதில் வேணுமோ அப்படி வச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஸ்க்ரூ டைட் பண்ணிடுங்க. அது அப்படி ஃபிக்ஸ் ஆயிரும். இந்த ஃபீச்சர் வந்து மோஸ்ட்லி டிக்டாக் பண்ணுறதுக்கு, அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஹேண்டில் இருக்குல்ல, பின்னாடி ஒரு ஹேண்டில் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபோன் வந்து டில்ட் ஆகும். நான் பண்ணுறது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம இப்போ இந்த ஸ்க்ரூவை பற்றி பார்க்கலாம். இந்த பாட்டமில் இருக்கிற இந்த ஸ்க்ரூ, இது லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ட்ரைபோட ஹைட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு எந்த ஹைட் வேணுமோ வச்சுட்டு அப்புறம் அந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிடுங்க. இதில் வந்து க்ரீன் கலரில் இந்த மாதிரி லிக்விட் மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஆக்சுவலி பபிள் லெவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வைக்கிற சர்ஃபேஸ் வந்து ஃப்ளாட்டாக இல்லை அப்படின்னா, ஈவனாக இல்லை அப்படின்னா இது ஆக்சுவலி யூஸ் ஆகும். அந்த பபிள் வந்து ஆக்சுவலி சென்டரில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சர்ஃபேஸ் வந்து ஈவனாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது ஆக்சுவலி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எந்த ஷார்ட்ஸ் இருக்குனாலும். இந்த ட்ரைபோர்டோட இன்னும் நல்ல ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெக்ஸ் ஆக்சுவலி நம்ம 3 லெவல்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். இந்த லாக்கை வந்து எடுத்துட்டு உங்களுக்கு என்ன லெவலுக்கு வேணுமோ அதை வச்சுக்கோங்க அந்த லெக்ஸை. அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த லாக்கை வந்து போட்டுருங்க. சேம் இதே மாதிரி ஆக்சுவலி நீங்கள் 3 லெவல்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் இந்த லெக்ஸை. இந்த ட்ரைபோர்ட் வந்து ஃபிக்ஸ்ட் ஷார்ட்ஸ் எடுக்கலாம் ரொம்ப ஆக்சுவலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே ஆக்சுவலி நம்ம ஃபோட்டோஸ்லாம் கிளிக் பண்ணிக்கலாம் யார் ஹெல்ப்பும் இல்லாமல். ஸோ அதுக்கெல்லாம் இந்த ட்ரைபோர்ட்ஸ்லாம் ரொம்ப ஆக்சுவலி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஆக்சுவலி ஃபஸ்ட்டே இதுதான் காட்டிட்டோம். ட்ரைபோர்டை அன்பாக்ஸ் பண்ணுற ஆர்வக்குள்ளெல்லாம் இதை காட்டலை. இதில் நமக்கு 3-way பேன் ஹெட் இருக்குது. அதை வந்து ஆக்சுவலி நம்ம 3 ways அந்த ஹெட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 4 செக்ஷன் லெக் இருக்குது. எஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தென் குவிக் லெவர் லாக், அதை சீக்கிரமாக செக்யூர் பண்ணுறதுக்காக. அப்புறம் ரப்பர் லெக் டிப். எஸ் அந்த டிப்பில் வந்து அந்த ரப்பர் இருக்குல்ல, ஸோ அதான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அட் லாஸ்ட் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஈச் செக்ஷன் இருக்குல்ல அதோட எல்லா ஹைட்டையும் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. அண்ட் தட்ஸ் இட் கைஸ். ஆக்சுவலி இதில் எல்லா ஃபீச்சர்ஸையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா வர்த் த மணி தான் சொல்லணும். பிகாஸ் 300 rupeesக்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸோட ரொம்ப நல்லா இருக்க ட்ரைபோர்ட் கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். என்ன மாதிரி நீங்களும் ஒரு பிகினர் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரைபோர்ட் வாங்கலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அவ்வளோதான் கைஸ். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த கிரேசி கேர்ள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். I'm not the girl that I used to be. Sometime I'm more than words. I'm